தோஷம் சிவன் நஞ்சுண்டதால் வந்த நேரம் நாம் செய்த தீவினைகள் யாவும் அந்த பிறை சூடன் அருளாலே தீரும் நாரணன் விடையாக நந்தியின் கொம்பிடையில் சிவனாடும் நேரம் இது சிவன் வரும் சுகமான நேரம் இது கருணாகரன் சுத்த சிவமானவன் கருணை பொழிகின்ற நேரம் இது வரம் தருகின்ற நேரம் இது நந்தீஸ்வரா அய நந்தீஸ்வரா காளீஸ்வரா தீர்த்தபாலீஸ்வரா ரிஷபேஸ்வரா சைன காரணீஸ்வரா காளீஸ்வரா குருங்காலீஸ்வரா மல்லீஸ்வரா மயிலை வெள்ளீஸ்வரா